ஓகே. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியாவே இருக்காங்க. 20+ இருப்பாங்க இல்லையா எப்பவுமே. இங்கே எப்போ ஸோ டெக்னிக்ஸ் ஆஃப் இயரிங் அண்ட் மெமரைசிங், அதாவது மனனம் பண்றது, அதுக்கப்புறம் கேட்கல், அதாவது எப்படியெல்லாம் நம்ம வந்து ஸோ கேட்பது என்பது தட் ஸ்ரவணம் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். அது நம்ம ஸ்ரத்தையா கேட்கணும். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் அண்டு டாப் மோஸ்ட் திங் நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு செயல் இல்லையா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இன்னைக்கு 10வது சாப்டர் நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம வந்து டெக்னிக்ஸ் ஆஃப் இயரிங் அண்ட் மெமரைசிங், அதாவது மனனம் பண்ணுவது, அதுக்கப்புறம் வந்து கேட்கக்கூடிய அந்த முறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். த பிகினிங் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் இயரிங். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒருவர் பக்தி உணர்வுல போகணும்னா கேட்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக நமக்கு வேண்டும். பொறுமையாக கேட்கணும். நம்ம கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர்ல வந்து திருவிழாலாம் நடக்கும் பொழுது மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க. அந்த ராமாயணம் சொல்லும் பொழுது நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே போய் உக்காந்துட்டு பொறுமையா உட்காந்து உன்னிப்பா கேட்போம். அவங்க சொல்ற விதம் நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி கேட்டல் என்பது பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் முக்கியமான ஒரு பார்ட். ஒருத்தருக்கு கேட்கும் பொழுது நம்ம மனசுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பதிகின்றது. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், அடுத்து அந்த செயலை செய்யும் பொழுது அது எப்படி கேட்டோமோ அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணணும்ன்ற அந்த மனசும் நமக்கு வர்றது. ஸோ கேட்பது மிகவும் மிகவும் இம்பார்ட்டன்ட். ஆனா எப்படி கேட்கணும் என்றால் பக்தியோட கேட்கணும். ஸோ அதாவது நமக்கு அந்த கேட்கக்கூடியதுல வந்து கவனம் நிறைய இருக்கணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வித்தவுட் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிவோஷனலோட இல்லாம நம்ம வந்து அதுல ஸ்ரத்தையா நம்ம கேட்காம போன வச்சுக்கலாம். அரையங்குறையமா கேட்டா எதுவுமே நமக்கு வந்து மனசுல நிக்காது. ஸோ நம்மளுடைய பக்தி உணர்வும் சரி, பக்தி பாதையும் வந்து அதாவது கைங்கரியமும் சரி, நம்ம கேட்கும் பொழுது மட்டுமே நம்மளால வந்து செயல்படுத்த முடியும். All people should be given the chance to come and join the devotional parties so that they may have ear. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற அந்த இதுக்கு should be given chance. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கேட்டல் என்ற அந்த இதுல வந்து கண்டிப்பாக மிகவும் முக்கியமான ஒன்று. This hearing is very important for progressing in Krishna consciousness. அதாவது பக்தி பாதையில நாம முன்னேறுவதற்கு நமக்கு வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா கேட்டல் என்பது மிகவும் ஒருத்தருக்கு வந்து சொல்லும் பொழுது அதை கேட்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஸோ அதை வந்து எப்படி சொல்றாங்க, எவ்வளவு சொல்றாங்க, எந்த எந்த விதத்துல நம்ம அதை புரிஞ்சிக்கணும், இதெல்லாமே அந்த ஃபோக்கஸ்டா கேட்கணும். நம்ம மேலும் நம்பிக்கை இருக்கணும். அவங்க சொல்ற விதத்துல வந்து நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஸோ கேட்டல் என்பது இருந்தாலே ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் அவங்க வந்து பக்தி பாதையில முன்னேறதுக்கு மார்க்கம் கிடைக்கும். So when one links his ears to the oral reception of the transcendental vibrations, he can quickly become purified and cleansed in the heart. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யார் ஒருவர்
தன்னுடைய காதுகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அந்த ஆழ்நிலையான இந்த கருத்துக்களை கேட்பதற்கு உன்னிப்பா கவனிக்கிறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே கேட்கும்போது புரிய ஆரம்பிக்கும் இல்லையா? புரியும் பொழுது நாம அந்த பாதையில இருக்குமா இல்லையான்ற அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கும் நம்ம போவோம் இல்லையா? சோ நாம எந்த விதத்துல அதுல ஒன்றி இருக்கோம், இல்ல ஏதாவது டீவியேஷனா இருக்கா, நாம அதை தப்பா புரிஞ்சுட்டு தான் நம்ம இவ்வளவு நாள் நம்ம வந்து செய்தோமா, இப்படிங்கிற அனாலிசிஸ் எல்லாம் நம்மள நாமளே வந்து எடுத்துட்டு போகும். அதனால வந்து எந்த அளவுக்கு நம்ம உன்னிப்பா கேட்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் ஆகும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், கிளின்ஸ்ட் இன் த ஹார்ட். அதனாலதான் இந்த பாத்தீங்கன்னாக்கா லார்ட் சைத்தன்யா ஹஸ் அஃபர்ம் தட் ஹியரிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். யாருமே வந்து ஒரு ஆச்சாரியா ஒரு குரு சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னிப்போட பக்தி கலந்து கேட்கணும். டிவோஷனல் இதுல எல்லாமே கருட புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ரெஸ் ஆஃப் ஹியரிங் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் வெரி நைஸ்லி, நல்லா சொல்லியிருக்காங்க. The state of a conditional soul in the material world is just like a man lying unconscious. அதாவது ஒரு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா தன்னிலை அற்ற நிலை, அதாவது பாத்தீங்கன்னா தான், அதாவது நம்ம இப்ப தூங்கும் போது கூட பாத்தீங்கன்னாக்கா அன்கான்சியஸா தான் தூங்கிட்டு இருப்போம் இல்லையா? நம்ம தூங்கின பிறகு நம்ம வந்து கனவுல வேணா நம்ம கனவு வேணா ஒருமை வழிய, ஆனா நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆழ்ந்த தூக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா அதுதான் நிலை. சோ அந்த நிலையில வந்து நம்மள ஒரு பாம்பு கடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. சோ அதே மாதிரி ஹேவிங் அந்த அன்கான்சியஸ்ல இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈவன் இஃப் தே ஆர் பிட்டன் பை ஸ்னேக் பாத்தீங்கன்னாக்கா சோ அதே அந்த நிலைதான் ஒரு கண்டிஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட ஆத்மாவினுடைய நிலை இந்த பௌதிக உலகத்துல எப்படின்னாக்கா ஒரு கான்சியஸ் அற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உணர்வற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வந்து பாம்பு கடித்தால் எவ்வாறு வந்து இம்மிடியட்டா எதுவுமே தெரியாதோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட ஆத்மாவினுடைய வாழ்க்கையும் இந்த பௌதிக உலகத்துல. This is because unconscious states can be this is because both such unconscious states can be ended up by the sound of the mantra. So when a man is snake bitten, he does not die immediately, but first becomes unconscious and remains a comatose condition. Anyone who is in material world is also sleeping and is ignorant. So இதுதான் நம்ம எப்பவுமே வந்து தூங்கிட்டு இருக்கிறோம், அறியாமையில இருக்கோம் அப்படிங்கிறது வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையில நம்ம வந்து அறியாமையால் தூங்கி கொண்டுதான் இருக்கின்றோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆக்சுவல் டியூட்டி என்ன, நமக்கு பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, அந்த நாலெட்ஜும் நமக்கு தெரியாது. இந்த ரெண்டுமே நமக்கு வந்து கண்டிப்பாக கிடையாது. யார் ஒருவர் இந்த பௌதிக இயற்கையில இருக்காங்களோ இஸ் ஆல்மோஸ்ட் கன்சிடர்ட் அஸ் அ ஸ்லீப்பிங். அறியாமையில் நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கப்புறம் வந்து அதாவது நமக்கு நாம யார் என்ற அந்த தன்னுணர்வு பாதையே தெரியாம தான் நாம் இருக்கோம். ஆர் இஸ் ஆக்சுவல் டியூட்டி, அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன, அதுக்கப்புறம் பகவானுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, அது தெரியாமே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். The materialistic life means that one is bitten by the snake of Maya. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பாம்பு நம்மளை கடிச்சா, அதாவது மாயை என்னும் அந்த பாம்பால கடிக்க பெற்றால், அண்ட் வித்தவுட் த காட் கான்சியஸ்னஸ் இஸ் ஆல்மோஸ்ட் டெட். அவனுக்கு வந்து காட் கான்சியஸ்னஸ் இருந்தா, அதாவது கிருஷ்ண உணர்வு இருந்தா, பக்தி உணர்வு இருந்தா கண்டிப்பாக அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்சியஸ்னஸ் எடுத்துட்டு வந்து வெளியில வர்றதுக்கான முயற்சியாவது அவன் செய்வான். ஆனா கடவுள் உணர்வும் கிடையாது. இந்த பௌதிக மாயையில வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் அதுலயே கட்டுண்டு மீண்டும் வந்து அது வெளியே வர முடியாது. அதிலேயே தான் அவனுடைய மரணமும் மீண்டும் இந்த உலகத்துல வரக்கூடிய தன்மைக்கும் அவன் தள்ளப்படுகின்றான். சோ அதனால வந்து சோமான் டெட்மேன், அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறந்த மனிதனுக்கு சமமாக கருதப்படுகின்றது. மந்த்ராஸ் ஹூ கேன் பெர்ஃபார்ம் திஸ் ஃபீட். ஆனா நாம வந்து இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னாக்கா, அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்து நம்ம வெளியே வரணும்னாக்கா நமக்கு ஒரே ஒரு மார்க்கம் என்னன்னாக்கா மகாமந்திர ஜபம் ஒன்றுதான். அதுக்கப்புறம் வந்து 4th கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா 29வது சாப்டர்ல 37வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரிஷித் மகாராஜுக்கு சொல்றார், மை டியர் கிங், ஒன் ஷுட் ஸ்டே அட் எ பிளேஸ் வேர் த கிரேட் ஆச்சாரியாஸ், அதாவது ஹோல்டி டீச்சர் ஸ்பீக்ஸ் அபவுட் த டிரான்செண்டல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லார்ட், and one should give oral reception of the nectarian river flowing from the moon-like faces of such personalities. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அமுதம் போன்ற அந்த சொற்பொழிவுகளை வந்து நாம கண்டிப்பாக கேட்க வேண்டும். ஒரு ஆச்சாரியால் ஒரு குரு பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து நமக்கு கேட்கறதுக்கு நம்ம வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த ஆழ்நிலையான இந்த செயல்கள் அனைத்தையுமே அவங்க விவரிக்கும் பொழுது அது எப்படின்னாக்கா ஒரு அமுதம் போன்ற ஒரு அருவி
வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு நதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும் இல்லையா, கடந்து செல்லிட்டே இருக்கும். ஸோ அது எப்படின்னா அவ்வளோ அழகா போகும், அந்த வளைந்து வளைந்து. அதே மாதிரி அதுல எங்க தங்கு தடையுமே இருக்காது. அதே மாதிரிதான் ஒரு ஆச்சாரியால் வந்து சொல்லக்கூடிய அந்த பக்தி பாதையினுடைய, அதாவது ஆன்மீகத்தினுடைய இது கருத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து காதுல வந்து பாத்தீங்கன்னா தேன் மாதிரி பாயும் ஆக்சுவலி. அவர்களுடைய நிலம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது மூன், அதாவது மூன் லைக் ஃபேசஸ், அதாவது பாத்தீங்கன்னா நிலவு போன்ற அவர்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் பிரகாசம், அந்த இதுல அவங்க பிரகாசத்தையும் நம்ம காணலாம், அவர்களுடைய சொற்பொழிவுல இருக்கக்கூடிய பிரகாசத்தையும் நம்ம வந்து உணரலாம். அது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரிசீவ் பண்றதுக்கு அவ்வளவு நன்னா இருக்கும், அதாவது தேன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு சொல்றாரு. இஃப் சம் ஒன் ஈகர்லி கண்டினியூஸ் டு ஹியர் சச் சவுண்ட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா தென் சட்டன்லி வில் பிகம் ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியல் அங்கர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பசி, தாகம், பயம், சோகம் மற்றும் மாயை, இதுல இருந்து எல்லாத்திலிருந்தும் அவன் வந்து விடுபடுகின்றான். ஹலோ ஹலோ Yeah, I will call you back after 6:30. Thank you. So, material hunger. You will become free from the material hunger. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட தாகம், பசி, பயம் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருத்தம், இதுவற்றிலிருந்தும் மற்றும் மாயையிலிருந்தும் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுபடுகின்றான். சோ கேட்கறதுக்கு இவ்வளவு மகிமை இருக்கா அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ கேட்டல் என்பது மிகவும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெனிஃபிட்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சைத்தன்ய மகாபிரபு கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த கலிகாலத்துல நம்மளுடைய நாமள உணர்ந்து கூடிய அந்த அதை பத்தி, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா கேட்கும் பொழுது நாம வந்து இதுல இருந்து விடுதலை அடையறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது. சோ கேட்க கேட்க ஞானத்தை நாம விருதி செஞ்சுக்கிறோம். அதை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் பொழுது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நம்ம பந்தத்திலிருந்து நாம வந்து விடுபடுகின்றோம். சோ அதனால வந்து கேட்டல் என்பது மிகவும் மிக மிக முக்கியமான ஒன்று. சோ ஆனா அதே ஒரு இந்த பகுத்தறிவோடு இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு வறண்ட இதுவா தான் இருக்கும். அது நமக்கு வந்து முன்னேற்றத்துக்கு வராது. ஆனா பகுத்தறிவை நம்ம வந்து விருதி செஞ்சுக்கலாம். ஆனா தன்னுணர்வு பாதையில வந்து நம்ம முன்னேறி செல்லணும்னாக்கா ஒரு ஆச்சாரியால் அல்லது குருனுடைய வார்த்தைகள், ஆன்மீக வார்த்தைகள் கேட்டா மட்டுமே நமக்கு வந்து கண்டிப்பாக முன்னேற முடியும். ஸோ பகவத்கீதையில கூட பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் பர்சன் கேன் கிவ் அப் இஸ் மெட்டீரியல் ஹேங்கரிங்ஸ் ஒன்லி பை becoming situated in the Krishna consciousness. இது நிறைய ஸ்லோகங்கள்ல கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. பக்தி பாதையில போனா மட்டுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தப்பட மாட்டோம் என்பது. ஸோ இது எல்லாமே இன்ஃபீரியர். இந்த பௌதிக இருக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்த உலகம். ஆக்சுவலி பகவான் இருக்கக்கூடியதோ அது வந்து உயர்ந்த உலகம், அதாவது த கிரேட் ஹையஸ்ட் லெவல்ல இருக்கிறது. இன் மெட்டீரியல் வேர்ல்ட் எவ்ரி ஒன் இஸ் எங்கேஜ் இந்த மாயையில தான் நம்ம இருக்கோம். மாயை ஆக்டிவிட்டிஸ் அந்த இன்ஃபீரியர் எனர்ஜில தான் நம்ம உழன்னு இருக்கோம். ஆனா ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, இந்த பௌதிக இயற்கை விட்டு வெளியில செல்றதுக்கான மார்க்கத்துக்கான அந்த பக்திக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவன் என்ன பண்றான், இந்த லோயர் ஸ்பீஷிஸ் லோயர் லெவல்ல இருக்கக்கூடிய அனைத்து செயல்கள்ல இருந்து அவன் வந்து விடுபடணும்ன்ற அந்த தன்மைக்கு அவன் வந்து தள்ளப்படுகின்றான். அதுதான் he forgets all his lesser pleasures. ஸோ ஒருத்தருக்கு வந்து when one is given the opportunity to relish in the activities of the superior energy, அதாவது ஆன்மீக இது performed by Krishna, then he forgets all his lesser pleasure. ஸோ கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா பேட்டில் ஃபீல்ட்ல தான் பேசுறாரு இல்லையா. ஸோ த மெட்டீரியலிஸ்டிக் பர்சன். So it appears that this is simply talk between two friends. ரெண்டு நண்பர்களுக்கு மத்தியில ஸ்பீச் மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையிலே அப்படி கிடையாது. இட் ஹாஸ் சோ மச் வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ். எவ்வளவு அறிவுரைகள், எவ்வளவு போதனைகள், இது எல்லாமே நம்ம வந்து கேட்க கேட்க பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நம்ம மனசுல இருக்கக்கூடிய மாயையினால் வரக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து நாம வந்து விடுபடுகின்றோம். அர்ஜுனா கேவ் ஓரல் ரிசெப்ஷன் டு சச் வைப்ரேஷன்ஸ் அண்ட் he became freed from all illusions. எல்லா மாயைகளிலிருந்துமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து விமோக்ஷனத்தை பெறுகின்றார். சோ அதே மாதிரி பாகவதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 12வது கேண்டோ 3வது சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா a person who desires unalloyed devotional service to Lord, who is praised by the transcendental soul vibration, should always hear about his glorification and transcendental qualities. This will surely kill all kind of inauspiciousness in the heart. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான கலங்கங்கள் உடைய நம்ம மனதுல பாத்தீங்கன்னாக்கா அழுக்கும் இருக்கு, உன்னதத்தன்மை கலந்த எண்ணங்களும் உண்டு.
ஆனா அந்த அழுக்கெல்லாம் நம்ம தூக்கி வந்து குப்பை தொட்டில போகணும். அப்படிப்பட்ட இன்ஆஸ்பீஷியஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உள்ள இருக்கக்கூடிய அந்த அழுக்கு மூட்டை எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்றதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவான் சொல்லக்கூடியதை வந்து நம்ம வந்து அனன்ய பக்தியோட கேட்கணும். கலங்கமற்ற பக்தியோட கேட்கும் பொழுது பகவத்கீதையை வந்து பாத்தீங்கன்னாக்கா கலங்கமற்ற பக்தியோட தான் படிக்கணும். ஏன்னா அதொன்னு படிக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து என்ன படிக்கணுமா வேணாமான்னு படிக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு மைண்ட் வந்து கரெக்டா இருக்கும் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா காலையிலயோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எடுத்து ஒரு 10 ஸ்லோகம் கூட பாத்தீங்கன்னாக்கா கவர் பண்ணி படிச்சீங்கன்னாக்கா அப்போ உங்களுக்கு மனசுக்குள்ள போகிற இது நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கும். ஸோ ஏன்னா அதுல நீங்க பக்தி செலுத்திருப்பீங்க, மனதை ஈடுபடுத்திருப்பீங்க. இது ரெண்டும் முக்கியம். ஸோ பக்தி மனதை ஈடுபடுத்தும் பொழுது நம்ம பக்தியில பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா நம்ம வந்து செல்கின்றோம். ஸோ அதே மாதிரி 14th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல so any person who is constantly awaiting for the causeless mercy to be bestowed upon him and he goes on suffering for the resultant actions of his past misdeeds, offering you respectful obeisances from the core of is surely eligible to become liberated, for it has become a rightful claim. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாவங்கள் முற்பிறவில என்ன பாவங்கள் செய்திருந்தாலுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கருணைக்காக நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா யாசகம், அதாவது அவர்கிட்ட நம்ம கருணை யாசகம் பெற வேண்டும். அதுதான் பக்தியோடு நம்ம அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா நின்னோம்னாக்கா கண்டிப்பாக அவருடைய கருணை என்பது நமக்கு கிடைக்கின்றது. அவ்வாறு அந்த கிடைக்கக்கூடிய அந்த கருணையால பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதுல இருந்து விலக்கப்படுகின்றோம். சோ அதனால அவன் வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தள்ளப்படுகின்றோம். பாகவதத்துல பாத்தீங்க டிவோட்டி ஷுட் நாட் எக்ஸ்பெக்ட் இமீடியட் ரிலீஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இமீடியட் ரிலீஃப் நமக்கு எதுலையுமே வராது. அதாவது இப்ப எப்படின்னா அலோபதி போனோடனே வயிற்று வலிக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா வயிறு வலி இமீடியட்டா குறையும். ஆனா அந்த வலி குறையறது கிடையாது. வலி வந்து இருக்கும், அத நம்னஸா ஆயிடும். நமக்கு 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 தெரியாது. ஜென்ரலி நமக்கு போடக்கூடிய அந்த வலி பாத்தீங்க வலி போகக்கூடிய மருந்து போடுறாங்க இல்லையா, அது ஜென்ரலி இட் வில் பிகம் கிரியேட் நம்னஸ் இந்த மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரெயின்ல ஒரு இருக்கக்கூடிய அந்த செல் பாத்தீங்கன்னாக்கா அது நம்னஸ் கிரியேட் பண்ணும். வலியே தெரியாம இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம செல்வோம். ஆனா உண்மையிலேயே வலி வந்து இமீடியட்டா குறையறதே கிடையாது. எந்த எந்த இதுலயுமே வந்து இமீடியட்டா குறையாது. இட் வில் டேக் சம் டைம். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்கள் அதுல வரக்கூடிய அந்த பாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா இமீடியட்டா நமக்கு தெரியாது. இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம். ஸோ அது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம் இல்லையா. பாவம் வந்து விதையாக இருந்து அதை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலத்துல தூவினாக்கா அதுக்கப்புறம் சின்ன செடியாக வளர்ந்து அதுக்கப்புறம் பெருசா வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து பூக்கள் மரமாக ஆகி அதுக்கப்புறம் வந்து பூக்கள் வந்து அதுக்கப்புறம் காயாகி கனியாகி இப்ப நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பழுத்த அந்த பாவங்கள் தான். இப்ப நியர் ஃபியூச்சர்ல நாம அனுபவிக்க போறது அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பழுக்க போற அந்த இருக்கக்கூடிய அந்த மோட்ல இருக்கக்கூடிய பழங்கள் தான். ஸோ அது மாதிரி நம்ம வந்து இமீடியட்டா வந்து எந்த பாவத்தையுமே வந்து அனுபவிக்கிறது கிடையாது. நாம இன்னைக்கு செய்த பாவம் நாளை காலையில கண்டிப்பாக அனுபவிப்பது கிடையாது. எப்பயோ செய்த பாவம் தான் நம்ம இப்ப கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ no condition soul is free from reactionary experiences because material existence means continued suffering. ஸோ மெட்டீரியல் இந்த பௌதீக இயற்கை என்பது பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூட் சஃபரிங் ஆர் என்ஜாயிங் ஆஃப் த பாஸ்ட் ஆக்டிவிட்டிஸ். ஸோ நல்ல கர்மங்கள் செய்தாலும் அந்த நன்மைகளை வந்து கண்டினியூஸா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அந்த பலன்களை பெறுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்த பாவங்களுடைய விளைவுகளும் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கும் சஃபரிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கும். இஃப் ஒன் ஹஸ் ஃபினிஷ் தீஸ் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் தென் தேர் இஸ் நோ மோர் பர்த். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் தன்னுடைய பௌதீக இயற்கை சம்பந்தப்பட்ட செயல்கள் அனைத்தையுமே முடித்திருந்தால் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் பிறவி இருப்பதில்லை. அது எவ்வாறு நமக்கு தெரியும்? நம்மளுடைய இருமைகள் எல்லாமே கிளியர் ஆயிருக்கணும். பாவம் அக்கௌண்ட்டும் கிளியர் ஆயிருக்கணும், புண்ணியம் அக்கௌண்ட்டும் பகவானுக்கு நம்ம வந்து அர்ப்பணிச்சிருக்கணும். இந்த 2 அக்கௌண்ட்டும் வந்து 0 ஆனா மட்டும்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அடுத்த பிறவி என்பது நமக்கு வராது. இல்லை என்றால் புண்ணியத்துக்காகவும் நம்ம இங்க பிறவி எடுக்கணும், பாவத்தை அனுபவிக்கிறதுக்காகவும் நம்ம வந்து இங்க பிறவி எடுத்தாக வேண்டும். This is only possible when one begins Krishna conscious activities because such activities do not produce reaction. So பக்தி உணர்வுல நாம செல்லும் பொழுது மட்டும்தான் நமக்கு பாவ விளைவுகள் வந்து பந்தப்படுவது இல்லை.
So as soon as one becomes perfect in Krishna conscious activities, he is not going to take birth again in this material world. ஏன்னா அவர் வந்து வைகுண்டத்திற்கு செல்கிறார். A devotee who is not perfectly freed from the resultant action should therefore continue to act in the Krishna consciousness seriously, even though there may be so many impediments. நிறைய blockage வரும் நமக்கு. அதாவது பாத்தீங்கன்னா obstacles, impediments என்னக்கா, அதாவது இன்னைக்கு நம்ம வந்து 16 ரவுண்டு ஜபம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம், ஏதோ ஒரு அப்டக்கல் வருது. இது வந்து நம்ம மனதை வந்து ஸ்ட்ராங்கா இழுத்து வச்சு நம்ம வந்து செய்யணும். அதுதான் முக்கியம். அதுதான் பிளாக்கேஜஸ். ஸோ இம்பிடிமெண்ட்ஸ்னாலே நம்ம வந்து தேக்க நிலை எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா. ஸோ முன்னாடி போக முடியல. அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே வரும். இருந்தாலும் நம்ம வந்து திடமாக மனதை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு அதை வந்து உறுதியோட இந்த ஜபம் செய்யறோம்னாக்கா அதை கண்டினியூஸா செஞ்சுட்டு போகணும்ன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு நம்ம எடுத்துன்னு போகணும். So simply think such impediments arrange, we should simply think Krishna and expect his mercy. That is only solace. If a devotee passes his days in that spirit, it is certain that he is going to be promoted to the abode of the Lord. So ஒருத்தர் வந்து அதை பாத்தீங்கன்னாக்கா திடமான மனசோடு எடுத்து முன்னேறி செல்லும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அதாவது வைகுண்டத்துக்கு செல்லக்கூடிய மார்க்கத்துக்கு அவர் வந்து தள்ளப்படுகின்றார். இந்த எக்ஸாக்ட் வேர்டு பாத்தீங்கன்னாக்கா தயா பக்த், தயா அவருடைய கருணை. பகவானே எனக்கு உங்களுடைய கருணை வேண்டும், நான் இதை வந்து இந்த ஜபத்தை வந்து நானும் வந்து முறையாக செய்யணும், இதுல எந்த தடைகளும் வரக்கூடாது, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் இந்த ஜபத்தை செய்யணும். அது எத்தனை ரவுண்டு நம்ம பண்றோமோ அத்தனை ரவுண்ட். இப்ப 4 ரவுண்ட் பண்றேன்னா 4 ரவுண்ட்ல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது எனக்கு. சோ அந்த மாதிரி ஒரு இது நம்ம வந்து மனசுல நம்ம வந்து பகவான் மேல பக்தி வைக்கும்பொழுது பக்திக்காக அவர் கண்டிப்பாக கருணை புரிவார். பக்திக்காக நம்ம அவர்கிட்ட கருணையை கேட்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த பொருள் உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல போயிட்டு நம்ம வந்து கருணை வேணும்ட்டு நம்ம கேட்கவே கூடாது. அது தேவையற்ற செயல் ஆக்சுவலி. So Dayabhakt refers to a son becoming a lawful inheritor of the property of the father. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எப்படின்னாக்கா நமக்கு வந்து அதிகாரம் இருக்கின்றது. பகவான் கிட்ட அந்த கருணை வந்து கேட்பதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கு. எப்படி ஒரு மகன் வந்து தந்தையினுடைய சொத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரிசாக இருக்கின்றானோ அதே மாதிரிதான் நாமளும் வந்து பக்தி செய்வதற்கு பகவானுடைய கருணையை வந்து கேட்பதில் நமக்கு தவறு ஒன்றும் இல்லை. A pure devotee who is prepared to undergo all kind of tribulations, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடினமான சூழ்நிலைகள், in executing the Krishna conscious duties becomes lawfully qualified to enter into the transcendental abode. அந்த ஆன்மீக உலகத்திற்கு செல்வதற்கான அவருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் கிடைக்கிறது. ரிமெம்பரன்ஸ், இப்போ அதாவது நினைவு கொள்ளுதல். Some way or other, if someone establishes in his mind the continuous relationship with Krishna, that is called as the remembrance. சதா சர்வ காலமும் நம்ம ஆழ் மனசுல வந்து பகவானை பற்றிய அந்த தாட் ப்ராசஸ் வந்து போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்பொழுது பாத்தீங்க அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து நினைவு ஸ்மரணம் அப்படின்னு சொல்றோம் நம்ம இல்லையா. ஸோ ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அதுதான் வந்து தேர்ட் ஒன். அந்த ஸ்மரணம் தான் நம்ம சதா சர்வ காலமும் நினைவு கொள்வது. So remembrance is the nice statement. விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்க, simply by remembering the supreme lord, so all living entities become eligible for all kind of auspiciousness. அதாவது பாத்தீங்கன்னா நன்மையான, அதாவது பாத்தீங்கன்னா நல்ல காரியங்களுக்கு வந்து we are eligible to receive that. ஸோ அதனால வந்து எப்பொழுதுமே பகவானுக்கு வந்து நம்ம வந்து அவருடைய நினைவு நம்ம மனசுல இட்டுண்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி நமக்கு நற்காரியங்கள் எல்லாம் தானா தேடி வந்துட்டே இருக்கும். So therefore let me always remember Lord who is unborn and eternal. அதாவது அதனால வந்து நாமளும் வந்து எப்பொழுதுமே சதா சர்வ காலம் பகவானை நினைக்கணும். who is a unborn, பிறப்பற்றவரும் நித்தியமானவரும். ஸோ பகவான் எப்பொழுதுமே பிறப்பற்றவர், அவர் எப்பொழுதுமே நித்தியமானவர். ஸோ பத்ம புராணத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா let me offer my respectful obeisances unto the supreme Lord Krishna, because if someone remembers him either at the time of death or during the span of life, he becomes free from the sinful reaction. இறக்கும் தருவாயிலும் சரி, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயிலும் பகவானை நாம நினைவு கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி நம்மளுடைய பாவ விலைகள் இருந்து நம்ம விலக்கப்படுகின்றோம். ஸோ ரிமெம்பரன்ஸுக்கும் பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு மகிமை இருக்குன்னாக்கா, அப்ப நம்ம ஜபம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக போக்கஸ் வந்து பகவானை மட்டுமே நினைக்கணும்ன்ற அந்த பக்குவத்துக்கு வந்து அவர்கிட்ட நம்ம யாசகம் கேட்கலாம். பகவானே நான் உங்களை மட்டுமே நினைக்கணும்ன்ற அந்த இது பற்று வந்து நம்ம வந்து வளர்த்துட்டோம்னாக்கா ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த நாமங்களையே நம்ம மனசுல வந்து சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவரை நினைத்து நினைத்து ஆப்வியஸ்லி நம்ம வந்து அந்த விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நம்மளை வந்து எலிவேட் பண்ணிக்குவோம். ஆனா அதை வந்து ஃபோக்கஸா பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
மெடிடேஷன், தியானம். இது எங்கேஜிங் மைண்ட் இன் திங்கிங் இன் த ஃபார்ம் ஆஃப் லார்ட். அதாவது நம்ம வந்து பகவானுக்கு இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி எதையுமே அவரை சுத்தியான நினைவுகள் தான் நம்ம எடுத்துட்டு போகணும். அப்படி உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வந்தாக்கா, பகவான் இந்த கோயில்ல இன்னைக்கு இது இருக்கும் இல்லையா, ஸோ அவர் இந்த அலங்காரத்துல இருப்பார், ஸோ அவருடைய பாதங்கள் இப்படி இருக்குன்றத அதை நினைச்சு சேவை. எப்பயாவது நம்ம அந்த கோயிலுக்கு போயிருப்போம், அவருடைய பாதங்கள் நம்ம நினைவுல இருக்கும். அந்த பாதங்களை நினைத்து நம்ம வந்து நம்ம மனசளவில் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சமர்ப்பணம் செய்தல், அவருக்கு மரியாதை செய்தல், வந்தனை செய்தல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எண்ணோட்டம் வந்து நமக்கு தியானம் செய்யும் பொழுது வந்தா தட் வில் பி ஆல்வேஸ் குட். தியான பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருநிலைப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஏன்னா மனது வந்து ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா 10 செகண்ட் மேல நம்ம ஒன்றும் ஒரு இது மேல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஆனா அதை சதா சர்வ காலம் ஒரே இது மேல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா அதுக்கு பக்தி ஒன்று இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ சர்வீஸ் டு த மெடிடேஷன் டஸ் நாட் மீன் எனி திங் இம்பர்சனல் ஆர் வாய்ட். அதாவது ஒரு லைட்டை ஃபோக்கஸ் பண்றது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. யூ நீட் டு ஹேவ் த பர்சனல் ஃபார்ம் ஆஃப் த லார்ட். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த ரூபத்தை நாம வந்து மனசளவுல அதாவது அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நம்ம மனசுல வரணும். அப்படி வந்தாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் வந்து நம்மளால எடுத்துட்டு போக முடியும். அதனால வந்து எப்பொழுதுமே அந்த உருவ வழிபாடு நமக்கு வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு எப்பவுமே ஈஸி. ஆனா எதுமற்ற அந்த தோன்றாத அருவத்தை நினைச்சு நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னாக்கா அந்த கற்பனையிலிருந்து நம்ம எங்கெங்கயோ போயிடுவோம். நம்ம வந்து நம்மளே ஏதோ கற்பனை எண்ணோட்டங்களுக்கு எல்லாமே நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபோக்கஸ் இங்க வந்து ஜபம் மட்டும்தான் போயிட்டே இருக்கும். ஆனா நம்மளுடைய நினைவுகள் எல்லாம் எங்கெங்கயோ சுத்தின்னு இருக்கும். அது வந்து நமக்கு பாசிட்டிவான ஒரு இது கிடையாது. அந்த ஜபம் பண்ணதை விட பண்ணாமலே இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அதனுடைய விளைவுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ்டா இப்ப நம்ம வந்து பகவானை நினைத்து நம்ம சொல்லக்கூடியது மட்டும்தான் நமக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டியே. அவரை நினைக்காம நாம பாட்டுக்கு எங்கெங்கயோ நினைவுகளை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து வெறும் ஜபம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கவுண்ட்டுக்கே வராது. ஸோ இட் இஸ் வேவரி மைண்ட் வந்து என்னைக்குமே கவுண்டபிள் கிடையாது. அதனால அது நம்ம புரிஞ்சுக்கணும். Meditation focusing on the lotus feet of Lord has been accepted as transcendental and beyond the experience of the material plane and pleasure. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்த உலகத்துல கடினமான சூழ்நிலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த நிலைகள், இதெல்லாமே மனசுல ஓடிட்டு தான் இருக்கும் இல்லையா. நேத்து என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்தது, நேத்து என்ன ஒருத்தர் வந்து ரொம்ப அவமானப்படுத்தினார், அது எப்படி 1 or 2 days நம்ம மனசுல ஆழ்ந்த இதுல தான் இருக்கும். அது எப்படிப்பட்டவளுக்கும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து தள்ளி ஒரு பக்கமா வச்சுட்டு பகவான் மேல நம்ம வந்து பக்தி செய்யணும். ஏன்னா அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு அவருடைய கருணை கண்டிப்பா வேணும்னு நினைச்சு நம்ம செய்யணும். அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதுக்கு நம்ம வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். அதனால வந்து அந்த மாதிரி அந்த மெட்டீரியல் பெயின் அண்ட் பிளஷர் இருந்து நம்ம வந்து வெளியே வரணும்னாக்கா பக்தியில வந்து பகவானை நினைக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். சச் மெடிடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஹூ இஸ் கிராஸ்லி மிஸ்கிரியன்ட் கேன் பி டெலிவர்ட் ஃப்ரம் த சின்ஃபுல். ஒருத்தர் வந்து ரொம்பவுமே வந்து தவறானவராக இருந்தாலும் ஒருவர் இந்த மனதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பக்தி செலுத்த முடிஞ்சா அவருடைய பாவ விளைவுகள் இருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கின்றது. ஹி வில் பி டெலிவர்ட், வில் பி கிளியர்ட் அப்படிங்கிறது வந்து கிளியரா வந்து எதுல சொல்லியிருக்காங்க, இது நரசிம்ம புராணத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ விஷ்ணு தர்மத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்க மெடிடேஷன் பத்தி, person who are constantly engaged in the Krishna consciousness and who remember the transcendental qualities of the Lord become free from all reactions to the sinful activities and after being so cleansed they become fit to enter the kingdom of God. அவர்கள் வைகுண்ட பதவியை அடைவார்கள் அப்படிங்கிறது வந்து விஷ்ணு புராணத்துல வந்து சொல்லியிருக்காங்க. In other words, no one can enter the kingdom. யாருமே வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியாது. எப்பொழுது பாவங்கள் கிளியர் ஆகாம யாருமே வந்து பகவானுடைய திருநாட்டை அடையவே முடியாது. Sinful reactions can be avoided simply by remembering the forms. ஸோ பாவங்கள் செய்வதையும் நம்மளால தடுத்துக்கணும் இல்லையா. செஞ்ச பாவத்துக்கு நமக்கு விமோக்ஷனம் தேவை. இனிமே பாவமே செய்யாம இருக்கணும்னாக்கா பக்தி கைங்கரியம் செஞ்சா மட்டும்தான் நம்மளால தவிர்க்க முடியும். வேற எதுலையுமே நம்மளால அதை தவிர்க்கவே முடியாது. ஸோ பகவானை நினைவு கொள்ளுதல், அவருடைய இயல்புகளை பற்றி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைவு கொள்ளுதல், அவருடைய லீலைகளை பற்றி நினைவு கொள்ளுதல், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மோட்சத்துக்கான அந்த மார்க்கத்துக்கு செல்கின்றது. பத்ம புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா a person who is always engaged in the meditation on the sweet pastimes and wonderful activities of the Lord surely free from all the material contamination. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய லீலைகளை பற்றி நினைவு கொள்ளும். அதனாலதான் பாகவதம் படிக்கணும் அப்படின்னு சொல்றது. நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அது கண்டிப்பா நமக்கு வந்து ரீகலெக்ஷன் வந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம டெய்லி பாகவதம் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அது வந்து நம்ம மனசுல வந்து தங்கிண்டே இருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்ம பாகவதம் படிக்க படிக்க நம்ம வந்து என்ன ஆகும்னாக்கா பாசிட்டிவ் எனர்ஜி தான் நம்ம வந்து
பகவானுடைய லீலைகளை வந்து நம்ம மனசுல வந்து தும்பிக்கிட்டே போறோம் நம்ம வந்து. அதாவது when you are filling the that is the pastimes of the Lord, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதளவுல நம்ம வந்து பகவானுடைய லீலைகளை வந்து ஃபில் பண்ணிட்டே போனோம்னாக்கா அங்க இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மளை விட்டு வெளியே சென்று விடும். So meditation on executing devotional service. So in some of the Puranas, the evidence is given that if someone is simply meditating on the meditation devotional activities, he has been achieved the desired result and has seen the face-to-face supreme personality. அதாவது பகவானை கூட பார்க்க முடியும். கண்கள் பாத்தீங்கன்னாக்க தெய்வீகமானது. அதுக்கப்புறம் நம்ம வாய் கூட பாத்தீங்கன்னாக்கா பேசக்கூடிய வார்த்தைகள் தெய்வீகத்தன்மை பொருந்த அந்த இதுக்கு நம்ம தள்ள கேட்கறது கூட பாத்தீங்கன்னா டிவைன் நாலேஜ் தான் கேட்க ஆரம்பிக்கும். ஸோ ஒருவர் இந்த நிலையில முன்னேறும் பொழுது இந்த மாதிரியான செயல்களில் மட்டுமே அவர்கள் ஈடுபடுவார்கள். அதை வச்சே நம்ம அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுதான் வந்து ஒரு குரு ஆச்சாரியா எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான். அதனாலதான் அவங்க தே ஆர் ஆல் எலிவேட்டட். நாம் எல்லாரும் அந்த மார்க்கத்துல எலிவேஷன் ஆகணும்ன்ற பிரார்த்தனையோட நம்மளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளலாம். ஸோ பிரம்ம வைவர்த்த புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரதிஷ்டான புரா அப்படிங்கிற ஒரு ஊர்ல சவுத் இந்தியால பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணன் பாத்தீங்கன்னாக்கா வாஸ் நாட் அட் ஆல் வெரி வெல் டு டூ. அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருந்தவர். பட் வாஸ் நெவர்த்லெஸ் சாட்டிஸ்ஃபைட் ஹிம்செல்ஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கே தன்னிலே திருப்தி உண்டு. திங்கிங் தட் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் பாஸ்ட் மிஸ்டீட்ஸ் அண்ட் பை த டிசைர் ஆஃப் கிருஷ்ணா he did not get sufficient money and opulences. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து எப்பொழுதுமே வந்து அவருடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மங்கள் அதனால வரக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவர் சகிச்சிண்டு போகக்கூடிய அந்த இதுல இருக்கார். ஆனா பக்தியும் உண்டு. பட் he was not at all sorry for his poor material position. அவர் என்னைக்குமே தன்னுடைய நிலையை பத்தி அவர் வருத்தப்படவில்லை. நாம ஏன் இவ்வளவு சிரமப்படுறோம்ன்ற அந்த இது எல்லாமே அவருக்கு இல்லை. ஏன்னா பூர்வ ஜென்ம கர்மத்தை நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவம் அவருக்கு இருக்கு. அண்ட் யூ யூஸ் டு லிவ் பீஸ்ஃபுல்லி. அதாவது சங்கடத்தையுமே வந்து நம்ம வந்து சகிச்சுண்டு எடுத்துக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவம் வந்தாக்கா அது சங்கடமாகவே நமக்கு தெரியாது. He was very open hearted and sometimes he went to hear some lectures. ஸோ அதோட கலந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உபன்யாசங்கள் எல்லாமே போயிட்டு கேட்கறதுக்கு ஆரம்பிச்சார். At one such meeting, while he was faithfully hearing about Vaishnava activities, he informed that these activities can be performed even by meditation. ஸோ அப்போ வந்து அந்த உபன்யாசர் சொல்றாரு, நீ தியானத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாமே செய்யலாம். ஸோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தியானம் பண்ணும் பொழுதே ஒரு பர்டிகுலர் திவ்ய தேசம்ல போயிட்டு திவ்ய தேசம் போயிருக்கிறோமா நினைச்சு அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அபிஷேகங்கள் செய்யறது, ஆராதனை செய்யறது, அலங்காரங்கள் செய்யறது, நிவேதனம் செய்வது, இப்படி எல்லாமே நம்ம மனதளவிலேயே வந்து ஒரு பகவானுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம வந்து படிக்க போற அந்த இது. So in other words, if a person is unable to actually perform Vaishnava activities physically, நம்ம வீட்டுல வந்து பிசிக்கலா வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணி நிவேதனம் இதெல்லாமே நம்மளால செய்யக்கூடிய சக்தி நமக்கு இல்லை அப்படின்ற வரும்பொழுது நம்ம மனசுலயே வந்து தியானத்துல இது எல்லாத்தையுமே செய்யலாம். So he can meditate upon the Vaishnava activities and thereby acquire all of the same results. So because the Brahmana was not very well to financially அவருக்கு இல்லை, he decided that he would simply meditate on grand royal devotional activities and he began this business thusly. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானத்திலேயே வந்து பகவானுக்கு இது எல்லாமே செய்யணும், நல்லா ரிச்சா பண்ணணும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அலங்காரம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா வஜ்ர வைடூரியங்கள் எல்லாம் போட்டு பட்டு ஆடை உடுத்தி அதுக்கப்புறம் அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீர அபிஷேகம் பண்ணி இது எல்லாமே அவருடைய மனதிலே வந்து செய்ய ஆரம்பிக்கின்றார். சம்டைம்ஸ் he could take his bath in river Godavari. After taking his bath, he would sit in a தனிமையான இடத்துல உட்கார்ந்துட்டு by practicing yogic practice பிராணாயாமா செய்ய நமக்கு breathing exercise செய்ய நமக்கு concentration வந்து improve ஆகுறது. So this breathing exercise is meant for mechanically make the mind fixed upon the particular object. So பிராணாயாமா நமக்கு எவ்வளவு உதவுகிறது என்று இந்த இதுல இருந்து நம்ம படிச்சுக்கணும். ஸோ நம்மளால முடிஞ்ச ஒரு 10 நிமிஷம் டெய்லி வந்து பிராணாயாமா பண்ணலாமே. அதாவது இன்ஹேல் எக்ஸேல் இல்லைன்னா ஒரே பக்கமே இன்ஹேல் ஒரே பக்கமே எக்ஸேல் பண்றது, இந்த மாதிரி வந்து பயிற்சிகள் ஒன்னொன்னு ஒரு 10 வாட்டி பண்ணாலே போறோம் நமக்கு. ஸோ தட் வில், ஏன்னா அதை பண்ணும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் இல்லையா, அதனால நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் இந்த ஆக்ஞா சக்கரத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகிறது. ஸோ தட் இஸ் த ரிசல்ட் ஆஃப் பிரீத்திங் எக்ஸசைஸ் அண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் சிட்டிங் போஸ்டர்ஸ் ஆஃப் யோகா. So even quite ordinary persons used to know how to fix mind upon the remembrance of the Lord. So the Brahmana was doing this actually. அவரும் இத மாதிரி பண்ண ஆரம்பிக்கின்றார். When he had fixed the form of the Lord in his mind, மனதுல வந்து பகவானை நிலைநிறுத்திய பிறகு he began to imagine in his meditation that he is dressing the Lord with very costly clothing, ornaments, helmets,
and other paraphernalia. Then he offered his respectful obeisances by bowing down before the Lord. After finishing the dressing, he began to imagine that he was cleaning the temple very nicely. After cleansing the temple, he imagined that he had many water jugs made of gold, silver. He took all those jugs to the river and filled them with the holy water. Not only did the collector of water of Godavari, he collected the Ganges, Yamuna, Narmada, Kaveri. So அதாவது இந்த இடங்கள் எல்லாம் கூட போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்த மாதிரி அந்த இமேஜினேஷன்லே அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட சங்கல்பம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த நர்மதா கோதாவரி இது எல்லாமே அந்த நதிகள்ல இருந்து எடுத்துட்டு வந்த தீர்த்தத்தை தான் நாம இங்க வந்து சங்கல்பம் பண்றோம் அப்படிங்கிறது அபிஷேகத்துக்கு முன்னாடி சங்கல்பம் பண்றாங்க இல்லையா சோ அது எல்லாமே சோ அந்த மாதிரி இவர் வந்து அந்த மனதளவுல அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இந்த ரிச்னஸா இருக்கக்கூடிய அந்த தாட் ப்ராசஸை எடுத்துட்டு போறார். So while worshipping, the Lord collects water from the rivers and mantra chanting. The Brahmana, instead of chanting some mantra, imagined that he was physically securing water from all these rivers in golden and silver pots. Then he collected all kinds of worshipable fruits, flowers, incense, sandalwood pulp, ellame. He collected everything and placed before the deity. All these waters, flowers, ellame பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருப்திக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா வைக்கிறார். அதுக்கப்புறம் அர்ச்சனை ஆராதனை இது எல்லாமே செய்ய ஆரம்பிக்கின்றார். அவர் வந்து மனதளவுல இது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கார். So how he could daily execute similar performance as his routine work and he continued to do for many years. நிறைய வருடங்கள் இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சார் அவர். Then one day Brahmana imagined in his meditation he prepared some rice, அதாவது பாத்தீங்கன்னா பாயசம் பண்றாரு. அதை வந்து பகவானுக்கு நிவேதனமா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ நிவேதனமா கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வெரி சூடா இருக்கிறதே நம்ம வச்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபியர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கை விரல வந்து அந்த பிரசாதத்துல விட்டு பார்க்கும்போது ஹாட்டா இருக்கே அப்படின்னு நினைச்சு கை விடும்போது அது சூடா இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து தியானத்தை முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா வெளியே பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிகாஸ் அவருடைய கை கூட பாத்தீங்கன்னாக்கா சுற்றுன்னு இருக்கு அவருக்கு. ஸோ வாண்டட் டு டச் இட் so that he could not know whether it is fit for eating by the Lord. As soon as he touched the sweet rice pot with his finger, immediately he was burnt by the heat of the pot. ஸோ அதாவது அந்த பாத்திரத்தினுடைய சூர்ல பாத்தீங்கன்னாக்கா கை வந்து சுட்டுக்கிறாரு அவர் வந்து. So as soon as he touched the sweet pot, he with his finger immediately was burned by the heat of the pot. In this way his meditation broke. அதனால வந்து சூடு பட்டதுனால பாத்தீங்கன்னா நமக்கு கூட ஏதோ ஒரு அதிர்ச்சியான ஒரு இது கேட்கும்போது கண்டிப்பாக தியானத்துல இருந்தாலும் நம்ம வந்து அது வெளியில வந்துருவோம். Now he looked at his finger, he saw that it was burnt. உண்மையிலேயே அவருடைய கை வந்து பாத்தீங்கன்னாக்கா burn ஆயிருந்தது. And he was wondering in astonishment how this could have happened, because he was simply meditating on touching a hot sweet rice and he never thought his finger could have actually burnt. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனதளவுல செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனைகள் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து உண்மையாகவே ஏற்றுக்கொள்கின்றார் அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கருத்து. So while he was thinking like this, வைகுண்டத்துல நாராயணன் பாத்தீங்கன்னாக்கா seated with the goddess of fortune Lakshmi began to smile humorously. அதாவது பாத்தீங்கன்னாக்கா புன்முறுவல் பூக்கின்றார்கள். On seeing this smiling of the Lord, all the goddesses of fortune who are attending the Lord became very curious and asked Lord Narayana why he was smiling. பகவான் எதுக்காக வந்து சிரிக்கிறார் அதாவது நகைக்கிறார் என்பதை கேட்கிறாங்க. So the Lord however did not reply their inquisitiveness. அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் வந்து சொல்லவே இல்லை, பதில் சொல்லலை. But instead immediately sent for the Brahmana. அந்த பிராமணரை வந்து அழைக்கிறதுக்காக அதாவது அழைச்சின்னு வர்றதுக்கு அனுப்புறார். ஸோ அதாவது வைகுண்ட விமானத்துல போயிட்டு அந்த பிராமணரை வந்து அழைத்து வருகிறார்கள். When the Brahmana was thus present before the Lord and the goddess of fortune, the Lord explained the whole story. The Brahmana was then fortunate enough to get an eternal place in Vaikunta in association of the Lord and his Lakshmis. So this shows how Lord is all pervading. So இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியணும், பகவான் எல்லா இடத்துலயுமே இருக்கார். நம்ம மன கற்பனையில கூட அவரை எடுத்துட்டு வந்தா கூட அங்கேயும் வந்து பகவான் இருக்கின்றார் அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். He was present also in the heart of the Brahmana when he was meditating on the worshipping process. Thus we can understand that things offered by the devotees can even in meditation are accepted by the Lord and they help one achieve the desired result. So இந்த அளவுக்கு நம்மளும் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து இவ்வளவு கற்பனையில போயிட்டு இவ்வளவு பூஜைகள் செய்ய முடியும்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஜமாவே அது ரியலி கிரேட்டான ஒரு விஷயம் ஆக்சுவலி இல்லையா. ஸோ நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோக்கஸ்டா பகவான் மேல பக்தி செலுத்தி நம்ம வந்து இந்த பூஜைகளை வந்து செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் எதுவா இருந்தாலுமே பகவான் நமக்கு நன்மையே கொடுப்பாருன்ற அந்த நம்பிக்கையோட நம்ம போகணும். ஸோ இறுதியில நம்ம அவர்கிட்ட கண்டிப்பாக சேர்வோன்றத வந்து நமக்கு அந்த